உஷா பிராண்ட்ல இருக்கக்கூடிய இந்த மிக்ஸி ரன் ஆகல அப்படின்னு சொல்லி கஸ்டமர் கம்ப்ளைண்ட் பண்ணிருந்தாங்க. ரீசெட் சுவிட்ச் ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்னு அதான் இந்த மாதிரி சப்ளை பண்ணாலும் ரன் ஆகுது. ஸோ ஓப்பன் பண்ணி கழட்டி பார்த்துட்டு ரீசெட் சுவிட்சுக்கு பதிலாக நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா ஒரு ஒயர் லூப் கொடுத்து செக் பண்ணி பார்க்க போறோம். மிக்ஸி ரன் ஆகுது ஆனா ஓவர் நாய்ஸோட இருக்கு. சோ காரணம் என்ன பாத்தீங்கன்னா புஷ் வந்து இந்த மாதிரி ஓனட் ஆகிறது தான். சோ இந்த மிக்ஸில இருக்க மோட்டரை டிஸ்மேண்டில் பண்ணதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா கப்ளையும் ஓனட் ஆயிருக்கு, புஷ்ஷும் வந்து தேஞ்சு போயிருக்கு. அந்த மோட்டர்ல இருக்கக்கூடிய ஆர்மேச்சர் ஷாஃப்ட்டும் லைட்டா தேஞ்ச மாதிரி தான் இருக்கு. மிக்ஸி அதிகப்படியான இரைச்சல் வருது அப்படின்னா இதுதான் காரணம். சோ அந்த பிரச்சனை தீர்க்கிறதுக்கு இந்த மோட்டருக்கு நம்ம கப்பையும் புஷ்ஷையும் மாத்த போறோம். ஏற்கனவே ஃபால்ட்டான சேம் மோட்டர் உள்ள மிக்ஸி கப்பு தான் இது. புஷ் மட்டும் நம்ம காப்பர்ல புதுசா போட்டுக்கிறோம். புது புஷ் ஆர்மேச்சரோட ஷாஃப்ட்ல நம்ம போட்டு பார்க்கும்போது கரெக்டா இருக்கு. சோ ஆர்மேச்சர் ஓகே. அந்த கப்ல அந்த புஷ்ஷை வச்சுட்டு அதுக்கு மேல ஒரு காட்டன் வாஷர் வச்சுட்டு அதுல கொஞ்சம் ஆயில் விட்டுட்டு அதுக்கப்புறம் அதுக்கு மேல ஒரு புஷ் கிளிப் வச்சு அடிச்சிட்டோம் அப்படின்னா அதோட வேலை முடிஞ்சிருச்சு. புஷ் அடிச்சிட்டு எல்லாத்தையும் அசெம்பிள் பண்ணதுக்கு அப்புறமா இப்போ நம்ம இந்த மோட்டர் ரன் பண்ணி பார்க்கவும் எந்த அளவுக்கு ஸ்மூத்தா ரன் ஆகுதுன்னு. நாய்ஸ் இல்லாம சூப்பரா ரன் ஆகுது. இந்த வீடியோ டீடைல் வீடியோ அப்லோட் பண்ணிருக்கேன். லிங்க் கீழே கொடுத்திருக்கேன், செக் பண்ணி பாருங்க. இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ.